ஹாய் ஜிடிஎஃப், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேங்க. ஜிடிஎஃப் 2 நாளா உடம்பு வேற சரியில்லாம போச்சுங்க. அதாங்க வீடியோ போட முடியல. எல்லாரும் கொஞ்சம் மன்னிச்சிருங்க. ஏங்க யாருங்க இவன்? டேய் எங்கடா பார்த்து வந்துட்டு இருக்க? ஏடா நான் வரும்போது தான் நீ வளைப்பியா? டேய் பொண்ணா நீ? கார் கதவு தர முதல்ல. நீ எப்படி ஓட்டுறன்னு உனக்கே தெரியுதா? சாரி ப்ரோ. அந்த பொண்ணு நல்ல வேலைங்க சாரி கேட்டுருச்சுங்க. இல்லாட்டி அவ்வளோதாங்க, வண்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு விடுன்னு சொல்லியிருப்பாங்க. ஜிடிஎஃப் நம்ம இப்படி நல்லா போயிட்டு இருக்கும் போது எவனா வந்து குறுகால் வளைச்சனா தாங்க நம்மளுக்கு. இங்க பாருங்க, இப்பதாங்க சொன்னேன், அதுக்குள்ள பாத்தீங்களா இன்னொருத்த வந்துட்டான். அதுவும் இந்த ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்லோ பண்ணி திருப்ப மாட்டானுங்க, அப்படியே சல்லுன்னு வளைச்சிட்டு போயிடுவானுங்க. அப்புறம் அடிபட்டு சாவுறது நாம தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி மன உளைச்சலா இருக்குதுங்க. ஜிடிஎஃப் இவனை முதல்ல போய் ஃபர்ஸ்ட் புடிச்சு எதுக்குடா இப்படி வளைச்சேன்னு முதல்ல கேட்கணுங்க. ஏய் முதல்ல கீழே இறங்குடா. டேய் யாரா நீ? உனக்கு என்ன வேணும்? காரை எப்பறம் ஓட்டுற நீ? ஜிடிஎஃப் இவன் திருடங்க, கையில பாருங்க கத்தி. குத்திட்டாங்க. ஆனா எனக்கு ஒன்றும் ஆகாதுங்க, புல்லட் ப்ரூஃப் பனியன் போட்டிருக்கேங்க. எங்கேயோ கொள்ளை அடிக்க போயிட்டு இருந்தான்னு நினைக்கிறேங்க. நம்ம பிடிச்சாச்சுங்க.